ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு கீ செயின் தான். அந்த கீ செயின் வந்து பாக்ஸ் உள்ள இருக்குது. இதுதான் அந்த கீ செயின். நான் முதல்ல பாக்ஸை காமிச்சிட்றேன். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சில்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது நல்லா எல்லோ கலராக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸோட இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி லைன்லாம் போட்டு ஸ்கொயராக டிசைன் போட்டிருக்காங்க பிளாக் கலரில். இப்போ வாங்க கீ செயினை பார்க்க போகலாம். ஆக்சுவலி கிளாக்கும் கீ செயினும் சேர்ந்துருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புல்லட் இருக்குது. அப்புறம் பின்னாடி குளோபோட கான்டினென்ட்ஸ் எல்லாம் போட்டுருக்க மாதிரி இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்குது. நல்லா டிசைன் நல்லா பண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் நல்லா டிசைன்லாம் போட்டிருக்காங்க. இந்த இடம் நல்லா க்ரிப்பு பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா வச்சு பிடிச்சிக்கிறதுக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக கோல்டு பிரான்ஸு சேர்ந்த மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இது ஃபுல்லாகவே பிரான்ஸாக தான் இருக்கும். இப்போ வாங்க நம்ம கிளாக்கை பார்க்க போகலாம். இந்த பட்டன் உங்களுக்கு தெரியும். ஏன்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்துருக்குவீங்க. இது அமுத்துனா ஒரு கிளாக் ஓப்பன் ஆகும். இங்கே பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிளாக் ஓப்பன் ஆகும். அதில் டைம் பார்த்துக்கலாம். அப்புறம் அதே மாதிரி என் பேர் போட்டிருக்கு. அதுதான் ஜேசன்சி. இன்றைக்கி இவ்வளோதான் கைஸ். ஸோ இன்றைக்கி வீடியோ முடிஞ்சது. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் லைக் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.